ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. என்ன செய்யணும்னு தெரியாமல் இருந்துச்சு. வைவி ஆதி சிவசுப்ரமணியத்தை போய் பார்த்தேன். சொன்னேன், இந்த மாதிரி ஒரு மிஷினை வாங்கணும், கொஞ்சம் உதவி தேவைப்படுதுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், சரியா நான் முடியாதுன்னு சொல்ல, நீங்கள் போங்க நான் ரெடி பண்ணுறேன்னு சொன்னார். சொல்லி ஒரு வாரத்தில் எனக்கு ஒரு மிஷினை ரெடி பண்ணி கொடுத்தாரு. இந்த வேலையில் அவருக்கு ரொம்ப நன்றி. இது போல உண்மையா கஷ்டப்படுறவங்களா இருந்தா, வியாபாரிகள் சிறிய வியாபாரிகள் கஷ்டப்படுறவங்களா இருந்தா ஆதி வைவி சிவசுப்ரமணியத்தை பாருங்க. அவர் கண்டிப்பா உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறார். ஆனா கஷ்டப்படுறவங்க அவர் கேளுங்க. மற்றபடி இருக்கிறவங்க செய்யலாம். இவர் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறார். முடிந்த அளவு நாடுங்க, அவரை கண்டிப்பா உங்களுக்கு உதவி கிடைக்கும். இந்த வேளையில ஆதி சிவசுப்ரமணியத்துக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். பாருங்க, அது வாங்கி கொடுத்த மிஷின் தான் 2000 சொல்லி மேல. இதை வச்சு ஏதோ எனக்கு கொஞ்சம் பழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. கடவுள் கொடுத்தார், அவர் செய்து இருக்கிறார்.